வணக்கம் நேர்களே, ரெட்பிக்ஸ் ஹெல்த் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் டாக்டர் கிருஷ்ணகுமார் அவர்களிடம் குரட்டை பற்றியும் அதற்கான தீர்வு பற்றியும் தெரிந்து கொள்ளுவோம். வணக்கம் டாக்டர். வணக்கம். ரொம்ப நியூசன்ஸான ப்ராப்ளம் குரட்டை அப்படின்றது. அந்த குரட்டைக்கான ஏன் ஒரு மனிதன் குரட்டை விடுறான்? அதாவது முதல்ல நான் அந்த நியூசன்ஸ்னு சொன்னீங்க இல்லையா, அதையும் விளக்கிடுறேன். ஏன்னா முதல்ல அதுவும் முக்கியமாக மேல்நாடுகளில் இந்த குரட்டை தான் ஒரு சோஷியல் ஸ்டிக்மான்ற மாதிரி இருந்தது. நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் டைவர்ஸ்க்காகவும் அது ஒரு காரணமாக இருந்தது. பட் அப்புறம் இந்த குரட்டையை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் நடந்தது. இது வெறும் ஒரு நியூசன்ஸ் வேல்யூ கிடையாது. இதனால் ரொம்ப சீரியஸ் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வருதுன்றதெல்லாம் அவங்க ஆராய்ச்சி சொன்னாங்க. அதில் தான் அந்த ஸ்லீப் ஸ்டடின்றது டெவலப் ஆச்சு. நம்ம தூங்கும்பொழுது நம்மளுடைய இதய துடிப்பு, பல்ஸு, ப்ரீத்திங் இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை வச்சு நமக்கு எந்த அளவுக்கு ப்ரீத்திங் அஃபெக்ட் ஆகுது, ஹார்ட் பீட்ஸ் அஃபெக்ட் ஆகுது, ஆக்சிஜன் அஃபெக்ட் ஆகுது, இது எல்லாத்தையும் வச்சு ஒரு எக்ஸ்டென்சிவ் ரிப்போர்ட் தயாரிக்கிறாங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் ஃபர்தராக பிளான் பண்ண முடியும். அதுக்கு பிறகு இந்த குரட்டை ஏன் வருதுன்னா, முக்கியமாக மேல் அன்னம்னு சொல்கிற அந்த பேலட்டுக்கும் நாக்குக்கும் நடுவில் நார்மலாக ஹெல்த்தி அடல்ட்டுக்கு ஒரு நல்ல கேப் இருக்கணும். இந்த கேப் இல்லாமல் சில பேருக்கு அந்த நாக்கு பெருசாக இருக்கலாம், அல்லது அந்த மேலெண்ணம் இறங்கியிருக்கலாம். அது மாதிரி இருக்கும்பொழுது அந்த படுக்கும்பொழுது முக்கியமாக அந்த பொசிஷனில் நாக்கு லூஸ் ஆகிடும், இந்த மேலெண்ணமும் லூஸ் ஆகிடும், அந்த இடம் அப்படியே ஜாம் ஆகிடுது. ஸோ அப்போ காற்று உள்ளே போக முடியல மூச்சுக்குழாயில். ஸோ திருப்பி அப்படியே வாய் வழியாக அதான் குரட்டையாக மாறுது. ஒரு மனிதன் நல்லா தூங்குறான்னா நல்லா குரட்டை விட்டு தூங்குறாங்க, அது முன்ன தவறான எண்ணம் இருந்தது. அது இல்லை, குரட்டை விடுறவங்க உண்மையிலே சரியாக தூங்குறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 70-75% தூங்குறதில்லை. ஆமாம். ஏன்னா அதுக்கு தான் கொஸ்டினர்லாம் தயார் பண்ணுறோம். அதில் ஒன் ஆஃப் த கொஸ்டின்ஸ் நீங்கள் காலையில் எழுந்துக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறீங்களா, நல்லா தூங்கி எழுந்ததாக நினைக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த அப்ஸ்ட்ரக்ட் ஆகிறவங்களுக்கு, சோக் ஆகிறவங்களுக்கு அது இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியாது. டே டைம் ஸ்லீப்பினஸ் சில டைமில் மேலே நாடுகளெல்லாம் தூங்கி கிராஷ் ஆகிருக்கு. அவங்கள ஹை ஸ்பீடில் வர போகிறாங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தூங்கிட்டாங்கன்னா அது எல்கோனிட். அப்போது குரட்டை ஒரு மனிதனை ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது. ஆமாங்க. ஏன்னா பிரெயினுக்கு கிடைக்க வேண்டிய சமச்சீரான ஆக்சிஜன் த்ரூ அவுட் கிடைக்கிறதில்ல. இந்த அடைப்படுறதுனால நார்மலாக 98-96% இருக்க வேண்டிய ஆக்சிஜன் சேச்சுரேஷன் குறையுது. சில சமயங்களில் 80 வரைக்கும்லாம் போகுது. அது மாதிரிலாம் போகும்பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக அது இப்போ ஒரு 1 hour அந்த கம்மியான சேச்சுரேஷன் ஆகிருந்ததுன்னா அதனோட பாதிப்பு இருக்கும். அடுத்தது இப்போது சில பேர் ஆல்கஹால் இதெல்லாம் கன்சியூம் பண்ணால் குரட்டை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? வர்றதுக்கு இல்லை, அந்த மாதிரி நாளில் அவங்களுக்கு கண்டிப்பாக குரட்டை அதிகமாக இருக்கும். ஏன்னா பேசிக்லி இந்த இடம், நாக்கு, அந்த மேலெண்ணம் 3 ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இந்த ஆல்கஹால் எடுக்கும்போது நமக்கு அதிகமாக ரிலாக்ஸ் ஆகும், அதனால் இன்னும் அதிகமாக அடைக்கும். அதுக்கு அடுத்தது டாக்டர், இந்த குரட்டை இட் வில் லீட் டு ஸ்லீப் ஆப்னியா அப்படின்ற ஒரு ஸ்லீப்பிங் டிஸார்டர். ஆமாம், அதுதான் இப்போ மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஸ்லீப் ஆப்னியானா என்ன? இந்த ஸ்லீப் ஆப்னியானா நான் சொன்ன இந்த சோக்கிங், அதாவது குரட்டையில் ஸ்லீப் ஆப்னியா, அந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்ற ஒரு வார்த்தை இருக்குது, OSA. அதே போல் அப்னியா, ஹைப்பாப்னியா இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது. இது ஒரு முக்கியமான நம்பர். ஒரு மனிதன் குரட்டை விடும்பொழுது இந்த AHI இண்டெக்ஸ் எந்த நம்பருக்குள்ளே இருக்குது, இது ஒரு 15லேருந்து 20க்குள்ளே இருந்தால் ஓகே, அவருக்கு சீரியஸ் பக்க விளைவுகள் கிடையாது. அதுக்கு மேலே போக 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 அவருக்கு சீரியஸ் பக்க விளைவுகள் இருக்குது. இப்போ இந்த இண்டெக்ஸை எப்படி நீங்கள் கண்டுபிடிங்க? இப்போ இதுதான் அந்த ஸ்லீப் லேப் ஸ்டடி. அதான் ஸ்லீப் லேபில் நிறைய ஸ்லீப் ஸ்டடீஸ் இருக்குது.
லெவல் 1, லெவல் 2, லெவல் 3ன்னு சொல்கிறது. இது என்னன்னா முதல்ல ஸ்லீப் லேப்ஸ் நிறைய வந்தது. வேர் பேஷண்ட் வந்து அங்கே போகணும், அங்கே வந்து படுத்துக்கணும், அவங்க எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு நைட் அவங்க தூங்கும்போது எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். சில லெவல்ஸில் வந்து வீடியோ ரெக்கார்டிங்கும் இருக்கும் கூட, இஇஜிலாம் இருக்கும். அது வந்து லெவல் 3. லெவல் 2ன்றது அதெல்லாம் இல்லாமல் மற்றதெல்லாம் பார்க்குறது. லெவல் 1 வந்து ரொம்ப பேசிக். ஸோ அப்புறம் என்னாச்சுன்னா, இப்போ இன்றைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பேஷண்ட்ஸும் வந்து ஓரளவுக்கு கன்வீனியன்ஸு, கம்ஃபர்ட்டு, அவங்க ஒர்க்குக்கு இன்ட்ரப்ட் ஆகாமல் இருக்கணும், அந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணி, அது வெளியூர்லேருந்து வராங்க, வந்து அது தே நாட் ப்ரிப்பேர்ட், அதை வந்து இன்னும் எளிதாக்கணுன்றாங்க. ஸோ அப்படி தான் வந்து இந்த ஹோம் ஸ்லீப் ஸ்டடின்றது வந்தது. ஓகே. ஸோ இப்போ நாங்கள்லாம் நிறைய இனிஷியலாக யூஸ் பண்ணுறது ஹோம் ஸ்லீப் ஸ்டடி. வீட்டிலே ஒருத்தர் தூங்கும்போது வீட்டிலே வந்து அந்த ஸ்லீப் ஸ்டடி பர்சன் வந்து போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் விளக்கிட்டு அந்த எல்லா லீட்ஸும் கனெக்ட் பண்ணிவிடுவாங்க நைட்டு. தென் போயிடுவாங்க, அவங்க தூங்கி எழுந்துருவாங்க. அவங்க செட்டப்லேயே, அவங்க சரௌண்டிங்லேயே தூங்குறாங்க. ஸோ அதுக்கு பிறகு காலையில் நாள் இது மாதிரி அந்த ஸ்லீப் ஒரு நாள் தான், ஒரே நைட், ஓவர் நைட், அந்த 7 ஹவர்ஸோ 8 ஹவர்ஸோ whatever. ஸோ அவங்க நார்மலாக எந்த டைம் தூங்குறாங்களோ அதுக்கு முன்னாடி கனெக்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்க எந்த டைம் எழுந்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களோ அப்போ போய் டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. இதை வந்து அன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே நமக்கு ரிப்போர்ட்டாக தயாரித்து கொடுத்துட்றாங்க. அந்த ரிப்போர்ட் பேர் தான் பாலிசோம்னோகிராஃபி. ஸோ இதில் தான் நான் சொன்ன அந்த ஏஹெச்ஐ, அப்புறம் ஆர்டிஐன்னு இருக்குது, ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் இண்டெக்ஸ், எந்த அளவுக்கு மூச்சு திணறுது, ஆக்சிஜன் குறையுது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தரோட சிவியரிட்டி கண்டுபிடிக்கும். இப்போ இதே மாதிரி குரட்டைக்கு வந்து நிறையா டிவைசஸும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆன்லைன்லேயும் சரி, இப்போ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி டிவைசஸ் எல்லாம் வந்து பல் செட் மாதிரி வைக்கிறாங்க, மாஸ்க் மாதிரி போட்டுக்கிறாங்க. தெர் ஆர் ஸோ மெனி. இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா? அதாவது மெயினாக ஒர்க் அவுட் ஆகிறது ஒன்று தாங்க, அதுக்கு பேர் சிபேப். அது வந்து ஒரு மாஸ்க் இருக்கும், ஒரு சின்ன நம்ம இசிஜி மிஷின் மாதிரி ஒன்று இருக்கும். அதிலிருந்து ஏர் ஜெனரேட் ஆகி கொஞ்சம் ஃபோர்ஸில் அது புஷ் பண்ணுது. ஸோ அப்போ புஷ் பண்ணும்போது இந்த பேலட்டும் இந்த டங்கும் அடைக்கிறது, அது தள்ளிட்டு காற்று உள்ளே போகுது. ஸோ அது எந்த அளவுக்கு வேகமாக வைக்கணும், பவராக வைக்கணுன்றது வந்து அந்த டைட்ரேஷன்னு சொல்கிறது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அவங்க. ஸோ அது பண்ணிட்டா அது யூஸ் பண்ணலாம். மற்ற டிவைசஸ்லாம் ரொம்ப மினிமம் யூஸ் தான். ஏன்னா ஒருத்தருக்கு இங்கே கொலாப்ஸ் இருக்குதுன்னா அப்போ இதை தள்ளி பிடிச்சாக்கா அவருக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இன்னொன்று, இந்த சிபேப் தான் இருக்கிறதுலே ஓரளவுக்கு கன்வீனியன்ட்டு. அதுவே நிறைய பேர் வந்து 1 இயர் 2 இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. சில பேர் 6 மந்த்ஸ்லேயே போட்டுடுறாங்க. ஏன்னா டெய்லி நீ 365 டேஸும் அதை யூஸ் பண்ணணும். எங்கே போனாலும் எப்போ போனாலும் அதை கேரி பண்ணணும், அதை யூஸ் பண்ணணும். அது ஒரு லெவலுக்கு மேலே அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லை. ஏன்னா அதில் மாஸ்க் இருக்கும், ஒரு டியூப் இருக்கும். அந்த டியூப் வந்து அந்த சைடில் இசிஜி அப்பரேட்டஸ் மாதிரி இருக்கிறதுக்கு அப்போ அட்டாச் ஆகிருக்கும். ஸோ இது வழியாக தான் அந்த காற்று போயிட்டுருக்கும். கொரட்டனால் நம்மளுடைய ஃபேஸ் ஸ்ட்ரக்சரில் எஸ்பெஷலி பல், மூக்கு இதெல்லாம் ஆல்ட்ரு ஆகுமா, வாய்ப்பு இருக்குமா? ஆகும், பர்டிகுலர்லி குழந்தைங்களில். இப்போ என்ன நாங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு வரோன்னா, நம்ம வந்து அடல்ட்டில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம், குழந்தைகளில் விட்டுடுறோம். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஃபியர் இருக்குது. ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு சர்ஜரின்னா ஃபியர் இருக்குது. இன்னொன்று வந்து டான்சில், அடினாய்ட் இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. அது வந்து ஈவன் டாக்டர்ஸ்கிட்டே இப்போ ஜென்ரல் ஃபிசிஷியன்ஸ், பீடியாட்ரிஷியன்ஸ்லாம் அது எடுக்க தேவையில்லை அப்படின்னே சொல்லுவாங்க. என்னென்னா இந்த பக்க விளைவு யாரும் யோசிக்கிறது இல்லை. சைல்டுக்கும் இந்த ஓஎஸ்ஏ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைல்டுக்கும் இதனால் ஸ்டடீஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, கான்சன்ட்ரேஷன் அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஸ்லீப்பினஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சைல்டும் வந்து அந்த ஸ்லீப் சென்ஸ் நம்ம. இன்னொன்று, குழந்தைகளில் இந்த பல்லு நல்லா கொஞ்சம் முன்னாடி வந்துடும். இந்த ஜா வந்து ரிசீடிங் ஜான்னு வந்துடும், இப்படி உள்ளே போன மாதிரி இருக்கும். இது ப்ராமினெண்ட்டாக வராது. இதெல்லாம் அந்த மவுத் ப்ரீதிங் சைன்.
அதான் எப்படி இந்த குழந்தைக்கு இந்த இந்த கொரட்டை பிரச்சனை இருக்குது அப்படின்றத எந்த வயசில் கண்டுபிடிக்க முடியும், எப்படி கண்டுபிடிக்க முடியும்? பேரண்ட்ஸ் ஹிஸ்ட்ரியை வச்சுட்டு நம்ம வந்து 3 இயர்ஸ் ஆன்வர்ட்ஸ் ட்ரீட் பண்ணலாம். இன்ஃபேக்ட் நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறது யங்கஸ்ட் வந்து 1 year 5 months கண்டுபிடிச்சிட்டிங்க பேபிக்கு? அது கண்டுபிடிச்சேன்னா அது ஒரு பீடியாட்ரிஷியன் ரெஃபர் பண்ணி தான் வந்தாங்க. 4 monthsல 1 year 4 months. நம்ம நெட்டெல்லாம் அலசி பார்க்கும்பொழுது அந்த அளவுக்கு யங் சில்ட்ரனுக்கு வந்து பண்ணலை. ஸோ நான் வந்து திருப்பி ரிப்ளை பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி வந்து ஒரு வெயிட் பண்ணலாம் சில மாதங்கள். பட் அந்த சைல்டு அன்யூஷுவலாக என்னாச்சுன்னா ரொம்ப பெரிய அடினாய்டு. அந்த சைல்டுக்கு உட்காந்துக்கிட்டு கூட மூச்சு சரியாக விட முடியல, சாப்பிட முடியல, ஆகாரம் எடுத்துக்க முடியல, அண்ட் கான்ஸ்டண்ட்டாகவே கொரட்டை விடுற சவுண்டு வருது. ஸோ திருப்பி ஒரு 10 daysலாம் அவங்க லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சாங்க, இல்லை இவங்க வெயிட் பண்ண முடியாது, அந்த சைல்டு வந்து பிகமிங் மோர் சிக், நீங்கள் வந்து இதை பண்ணிடுறது தான் நல்லது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணிட்டோம். சைல்டு ரொம்ப நல்லா ஆயிடுது. ஓகே, இப்போ குழந்தைகள் இருக்கும்போது அவங்களுக்கான இப்போ அடல்ட்டுக்கு இப்போ கொரட்டைக்கான ட்ரீட்மெண்ட் என்ன டாக்டர்? டான்சில், அடினாய்ட் இது ரெண்டும் ரொம்ப பெருசாக இருக்கா, ஓரளவுக்கு வந்து ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குதா அப்படின்றத பார்ப்போம். அந்த பிளாக் இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக வந்து சர்ஜரி அட்வைஸ் பண்ணணும். இந்த அடினாய்டுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் தான், ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அது பெரிய அடினாய்டா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அது மூக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அந்த இடம் பெருசாக அந்த இடம் கம்ப்ளீட்டாக அடைச்சிட்ருவோம். சில சமயத்தில் ரொம்ப பெரிய நெல்லிக்காயோ அல்லது சிறிய கொய்யாக்காய் அளவுக்கு அது பெருசாக இருக்குது. ஸோ அது இந்த மாதிரி பின்னாடி 2 துவாரம் இருக்குது, அதுக்கு பின்னாடி தான் அந்த அடினாய்டு இருக்குது. ஸோ அது பெருசாகும்போது அதை வந்து அடைச்சிடும். அண்ட் படுக்கும்போது அவங்களுக்கு இது இன்னும் அதிகமாக இருக்கும். இது வந்து எத்தனிக்கல் ஒரு பர்டிகுலர் ரேஷியல் குரூப்புக்கு தொடர்புடையதா இல்லை எல்லாருக்குமே? இதனால தான் பல் வந்து முன்பல் வந்து மேலே போகும், இப்படி வர்றது, அந்த கொஞ்சம் நேரோ ஆர்ச்சாக வர்றது, இதெல்லாம் வந்து இதனால தான். அடல்ட்டுக்கு இப்போ குழந்தைங்களுக்கு சர்ஜரி சொல்கிறீங்க, அடல்ட்டுக்கும் இந்த சர்ஜரி பண்ண முடியுமா? அவங்களுக்கான ஆமாங்க, அடல்ட்டுக்கும் சர்ஜரி பண்ண முடியும். இது என்னென்னா நான் சொன்ன அந்த ஸ்லீப் ஸ்டடின்னு, ஸோ அது வந்து ஃபஸ்ட் எவால்யூவேஷன். 2வது இம்பார்ட்டண்ட் எவால்யூவேஷன் வந்து ஸ்லீப் எண்டோஸ்கோபி. அது ஃபுல் வேர்ஷன் வந்து ட்ரக் இன்டியூஸ்ட் ஸ்லீப் எண்டோஸ்கோபி, இட் இஸ் கால்ட் டைஸ். ஸோ அதில் எப்படின்னா அவங்கள காலையில் வெறும் வயிற்றில் வர சொல்லிவிட்டு அவங்களுக்கு அந்த அனஸ்தீசியா மருந்துகள் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அவங்க தூங்கி கொரட்டை விட ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க கொரட்டை விடும்பொழுது ஒரு சின்ன எண்டோஸ்கோப் மூக்கு வழியாக செலுத்தி மூக்கு பின்பாகம், தொண்டை, குரல் வலை, இந்த இடத்துலலாம் எங்கெங்கே அடைப்பு இருக்குது, எந்த அளவுக்கு சிவியராக இருக்குது, என்ன பண்ணணும் அப்படின்றத முடிவு செய்கிறோம். ஸோ அதில் வந்து நாங்கள் பிரிக்கிறோம். அதாவது இந்த ஸ்லீப் ஸ்டடியும் ஸ்லீப் எண்டோஸ்கோப்பியும் வச்சு இவங்க சிபேப்புக்கு தான் போகணும், இவங்க வந்து சர்ஜரியில் பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவோம். ஆனால் வாய்ப்பும் இருக்குது, ஒன் கேன் பர்மனெண்ட்லி கம் அவுட் ஆஃப் ஸ்னோரிங். எஸ், அது இல்லை, அது இருந்துட்டு போகுது, அதனால் நமக்கு எனக்கு பிரச்சனை என்ன இருக்குது, சவுண்டு தானே வருதுன்னு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மனிதன் வாழலாமா? அதாங்க, அது வாழலான்றது வந்து இதை பொறுத்தது தான். அந்த ஸ்லீப் ஸ்டடியில் அந்த ஏஹெச்ஐ 15-20க்கு உள்ளே இருந்ததுன்னா ஓகே, உங்கள் இஷ்டம் விட்டுடலாம். அதுக்கு மேலே இருந்தால் அவங்க மருத்துவர்கள் சொல்கிறத கேட்டுக்கிறது நல்லது. இதனால் ஒருத்தனுடைய லாங்ஜிவிட்டி இருக்குல்ல, லைஃப் வந்து ரொம்ப நாள் வாழ்கிற அது தடைப்படுமா? தடைப்படும், அதுதான் சொல்கிறேன். அந்த அப்ஸ்ட்ரக்டன் இருந்தாக்கா கண்டிப்பாக தடைப்படும். எந்த ஏஜ்லேயும் நம்ம சர்ஜரிக்கு போய்க்கலாம், பண்ணிக்கிறது நல்லது தான். டாக்டர், நீங்கள் வந்து ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட். நான் அண்மையில் உங்களோட ஆர்டிக்கிள் ஒன்று படித்தபோது ஒரு மனிதனுக்கு வந்து மூளை வந்து காதுக்கு வந்துருச்சு அப்படின்னு. ஆமாம், அதை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொன்னால் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர். ஓகே, அது வந்து அதாவது எக்ஸ்ட்ரீம்லி ரேர் கேஸ்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தோம். நானே கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு மேலே இஎன்டி சர்ஜனாக இருக்கேன். ஸோ நிறைய சர்ஜரிஸ் பண்ணியிருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப ரேர். ஏன்னா நார்மலாக வந்து அந்த பிரெயினோட கவரிங் இருக்குது டியூரான்னு, அதுதான் சில சமயத்தில் ப்ரொலாப்ஸ் ஆகும். ப்ரொலாப்ஸ்னால் அந்த ஹோல் வழியாக கீழே இறங்கிடுறது. அண்டு அதுவே வந்து இந்த அளவுக்கெல்லாம் வர்றது ரேர், வெளியே வரைக்கும் வர்றது.
இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு வந்து அவர் ஈரோடில் ஒரு ஆடிட்டராக இருக்கார். அவருக்கு வந்து முதல்ல ஒரு ஹெட் இன்ஜுரி ஆகிருக்கு 2010. 3 மாதத்துக்கு பிறகு அவர் ஒரு இயர் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. இவருக்கு 2012 அவருக்கு வந்து கொஞ்சம் அப்பப்போ தண்ணி மாதிரி வர்றது. ஆமாம், அந்த மாதிரி இருந்திருக்கு. இவர் போய் காமிச்சிருந்துருக்காரு. அவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 2015 அப்புறம் அவருக்கு ஒரு இரைச்சல் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த தண்ணி வர்றது விட்டு திடீர்னு வரும், இல்லை தலைவலி வர ஆரம்பிச்சிருக்கு. அது 16 எண்டுலேருந்து 17 ரொம்ப அதிகமாகிடுச்சு. இவர் அப்பவும் காமிச்சு அப்பவும் அவங்க ஒன்றும் இல்லை சொல்லிட்டாங்க. அவங்க இது வெறும் இன்ஃபெக்ஷன்னால் வர சதை தான், இது ஒன்றும் பண்ணக்கூடாது, இது பண்ணாலும் திரும்ப வரும் அப்படின்னு அவங்க டாக்டர் சொல்லிட்டாங்க. இவங்களும் வேறு எங்கேயுமே காமிக்கல 2018 வரைக்கும். 2018 செப்டம்பரில் தான் முதல் முறையாக அவர் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி சென்னைக்கு வந்திருக்காரு. இங்கே வந்துட்டு முதல்ல வந்து அவங்க சிடி ஸ்கேனும் எம்ஆர்ஐயும் எடுத்திருக்காங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு டயக்னோஸ் பண்ணது அவருக்கு வந்து பிரெயின் ப்ரொலாப்ஸ் இருக்குது அப்படின்றது. ஸோ அது இவருக்கு என்னென்னா இங்கே காது இந்த துவாரம் வெளியே வரைக்கும் வந்துடுச்சு, விசிபிள். ஸோ பார்க்குறதுக்கு பாலிப் மாதிரி இருக்குது. அது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க மாட்டாங்க. அதனால் அவருக்கு என்ன ஒரு ரொம்ப லக்குன்னா காட்ஸ் கிரேஸில் யாருமே எதுவும் பண்ணல. ஏன்னா அதில் வந்து ஒரு பயாப்சி எடுத்திருந்தாலோ அதில் ஒரு நீடில் ப்ரிக் பண்ணியிருந்தாலோ என்ன ஆயிருக்குன்னு யாரும் ப்ரெடிக்ட் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா இட் இஸ் பிரெயின். ஸோ நீங்கள் அதை எப்படி ட்ரீட் பண்ணீங்க? எப்படி how did you manage? அதான் முதல்ல அவர் எங்கிட்ட வரும்போதே அந்த சிடி எம்ஆர்ஐயோடு தான் வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவரை மைக்ரோஸ்கோப்பில் எக்ஸாமின் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் இது வந்து உள்ளேருந்து தான் வருதுன்னு. நியூரோ சர்ஜனையும் இன்வால்வ் பண்ணிவிட்டு இங்கே அப்போலோ ஓஎம்ஆரில் தான் பண்ணோம். முதல்ல வந்து நான் இயருக்கு பின்னால் ஓப்பன் பண்ணி இயர் ஃப்ரண்ட் பக்கமாக தள்ளிட்டு அதை ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு. இயர் ட்ரம் வரைக்கும் இது எங்கேருந்து வருதுன்ற வரைக்கும் இங்கேருந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு நியூரோ சர்ஜன் வந்து தனியாக ஓப்பனிங் பண்ணி பிரெயின் அந்த சைட்லேருந்து தள்ளிக்கிட்டே வந்து இது வந்து எந்த இடத்துலேருந்து இப்படி போகுது, உள்ள எங்கே ஓட்டை இருக்குது அப்படின்றத அவர் பார்த்து செஞ்சிட்டார். ஸோ அங்கே ட்ரிம் பண்ணிவிட்டு அங்கே சீல் பண்ணிட்டார். ஸோ அங்கே சீல் பண்ணது கீழே இருந்த போர்ஷன் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த கீழ் ஓப்பனிங்கை நான் ஒரு 3 லேயர் சீல் பண்ணேன் கீழே இருந்து. அதுக்கு மேலே கிராஃப்டிங் பண்ணிட்டோம். இதனால் அவருக்கு அவருடைய கம்ப்ளீட்டாக நல்லாயிட்டார். அவர் வந்து ஒரு பெரிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வந்தார் 3 வாரம் கழிச்சு ஈரோட்லேருந்து. இஸ் வெரி ஹாப்பி. ஏன்னா அவருக்கு மெயினாக அவர் சொன்னது வந்து கடைசி 2 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா எனக்கு எல்லார்கிட்டையும் 2 இருதயம்னு சொல்லுவேன். இங்கே ஒரு லேப்டாப் கேட்டுகிட்டே இருந்தது, இங்கே ஒரு லேப்டாப் கேட்டுகிட்டே இருந்தது. என்ன காரணம் அது? ஏன்னா பிரெயினும் பல்சேட்டிங். இதயம் எப்படி துடிச்சிக்கிட்டே இருக்கோ பிரெயினும் அதே அளவுக்கு துடிக்கும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரியாத விஷயம். பிரெயினும் அதே போல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது என்ன ரீசன்? அதோட ஃபங்க்ஷன் அதே ரிச் பிளட் சப்ளை, வெரி ரிச் பிளட் சப்ளை. ஸோ ஹார்ட் வெசல்ஸ்லாம் அங்கே தான் போகுது. ஸோ அந்த ஹார்ட் பீட் அப்படியே டிரான்ஸ்மிட் ஆகுது. அதில் அவ்வளோ பிளட் சப்ளை இருக்குது. ஸோ சாஃப்ட் டிஷ்யூ வேறு. ரொம்ப சந்தோஷம் டாக்டர். ரொம்ப மகிழ்ச்சி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு. ரொம்ப நன்றி டாக்டர். நன்றி, வணக்கம்.